அடித்து விடுகிறது. கர்நாடக சட்டசபை தேர்தலுக்காக பாஜகவும் இலவச சிலிண்டர் 1/2 லிட்டர் பால் இலவசம் வேண்டாம் என்ற மோடி பேச்சு என்னாச்சு? கர்நாடக சட்டசபை தேர்தலில் ஆட்சியை தக்க வைக்க வேண்டும் என்பதற்காக காங்கிரஸ் பாணியில் பாஜகவும் இலவச வாக்குறுதிகளை அள்ளிவிட்டுள்ளது. ஆண்டுக்கு 3 இலவச கேஸ் சிலிண்டர், தினமும் 1/2 லிட்டர் இலவச பால் உள்ளிட்ட 16 வாக்குறுதிகள் நேற்று அக்கட்சி வெளியிட்ட தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றுள்ளன. இலவசங்கள் வழங்கும் கலாச்சாரத்துக்கு முற்றுப்புள்ளி வைப்போம் என 4 நாட்களுக்கு முன்பு பிரதமர் மோடி பேசியிருந்த நிலையில் அதற்கு நேர்மாறாக பாஜகவின் தேர்தல் வாக்குறுதிகள் அமைந்துள்ளது. நான் படிக்கிறது முரசொலியா தினமலரா அப்படின்னு சந்தேகமே வந்துச்சு. தினமலரே தான். இது மாதிரி பாஜக அடித்து விடுகிறது, மோடி அடித்து விடுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு தினமலர் ஏன் எழுதியிருக்கு அப்படிங்கிறது புரியல. ஒருவேளை மோடி அலை முடிந்து விட்டது அப்படிங்கிறதுக்கு ஒரு நல்ல அறிகுறி இது அப்படின்னு கூட நாம் இதை எடுத்துக்கலாம். வெல்கம் டு நியூஸ் ரோஸ்ட். மோடி அடிச்சு விடுறது இருக்கட்டும், மோடிக்கு இங்க யார் அடிச்சு விட்டது அப்படிங்கிறதா ரொம்ப முக்கியம். 1980 பாஜக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்சி தொடங்கப்பட்ட போது தமிழ்நாட்டில் அதை பத்தி எந்த ஒரு சிறு சலசலப்பு கூட இல்லாமல் இருந்தது. ஆனா அப்பவே இந்தியாவை காப்பாற்றுறதுக்கு ஒரு கட்சி உருவாயிடுச்சு அப்படின்னு சொல்லி அடிச்சு விட்ட பேப்பர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தினமலரே தான். 84 அந்த கட்சி பாரதிய ஜனதா கட்சி வெறும் 2 இடங்களில் மட்டும்தான் வென்றிருந்தது. அப்போதும் கூட பாரதிய ஜனதா கட்சி கணக்கை தொடங்கி விட்டது, இந்தியாவில் கணக்கை தொடங்கி விட்டது, இனிமேல் இந்தியாவுக்கு நல்ல காலம் தான் அப்படின்னு சொல்லி அடிச்சு விட்டதும் இதே தினமலர் தான். 91 பாரதிய ஜனதா கட்சி 70 இடங்களில் வென்ற போதும் கூட அதை இங்க பெருசாக கொண்டாடியது யாருன்னு பார்த்தீங்கன்னா இதே தினமலர் தான். காலத்துக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கு அடித்து விட்டு கொண்டே இருந்த இதே தினமலர் அதன் பிறகு மோடிக்கு அடிச்சு விட ஆரம்பிச்சது. மோடி 2001 குஜராத்துக்கு பிரதமராக ஆகிறார். அதற்கு பிறகு பாஜகவின் எதிர்காலமே மோடி தான் அப்படின்னு சொல்லிட்டு தினமலர் தொடர்ச்சியாக அடித்து விட்டு கொண்டிருந்தது. இங்க இருக்கக்கூடிய தமிழர்கள் இதையெல்லாம் படிக்கும்போது அவங்களுக்கு ஏதோ ஒரு ஹிந்தி டிவி சீரியலை தமிழ் டப்பிங்ல பார்க்குற மாதிரியே இருக்கும். அப்படியான ஒரு ஊடகம் தான் நம்ம தினமலர். நம்ம தினமலர் எப்பவுமே தமிழர்களுக்கு சம்பந்தம் இல்லாத, தமிழர்களுக்கு ஓப்பு இல்லாத, தமிழர்களுக்கு ஒத்து வராத அந்த மாதிரியான விஷயங்களை தான் என்னைக்குமே பிரைஸ் பண்ணி அதுக்காக புகழ் பாடிக்கொண்டிருக்கும். இதற்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு அரசியலிலிருந்து பார்ப்பனர்களை முற்றிலுமாக அகற்றிவிட்டது திராவிட கட்சிகள். அதற்கு பிறகு தினமலருக்கு ஒரு வன்மமே ஏற்பட்டு விட்டது. இந்த திராவிட கட்சிகள் மீது, மதசார்பற்ற என்கிற வார்த்தை மீது, இதுக்கெல்லாம் வன்மமே ஏற்பட்டு விட்டது. இதனால தான் இவைக்கு எதிரான விஷயங்கள் அப்படின்னு அவங்க எதையெல்லாம் நினைக்கிறார்களோ அதையெல்லாம் அவங்க பூஸ்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்படியாக பூஸ்ட் செய்யப்பட்ட ஒரு பிம்பம் தான் இங்கே மோடி. இருந்தாலும் தினமலருடைய பொம்பாத்து இங்கு வேலைக்கு ஆகலை என்பதே கடந்த 9 ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா மோடிக்கு இவங்க எவ்வளவுதான் சொம்படிச்சுக்கிட்டு இருந்தாலும் மோடியோட கட்சி இங்கே நோட்டாவுக்கு கீழே தான் அப்படிங்கிற நிலையிலேயே இருந்து கொண்டிருக்கிறது. இவங்க அடித்த அடியிலேயே பெரிய அடி அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திரும்ப அடிச்சு விடுறதுன்னு சொல்லிட்டு இருக்கோம். தமிழில் அடிச்சு விடுறதுக்கு ஏகப்பட்ட அர்த்தங்கள் இருக்கிறது. நாம சொல்கிற அர்த்தம் என்னன்னா இப்போ தினமலரில் அடித்து விடுவதுன்னு போட்டிருக்காங்களே அந்த அர்த்தத்தில் தான் நம்ம சொல்கிறோம். இதை முதல்ல தெளிவுபடுத்திக்கிறோம். மோடிக்கு முதல்ல தினமலர் எப்படி அடிச்சு விடுதுன்னு பார்த்தீங்கன்னா தினமலர் மோடிக்கு அப்போ எழுதிச்சு. மோடி பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட அந்த காலகட்டத்தில் எழுதிச்சு. 450 ஆண்டுகளுக்கு முன்பே பிரெஞ்சு ஜோதிடர் நாஸ்ட்ரடாமஸ் மோடி பிரதமர் ஆவார், 2026 வரை நல்லாட்சி செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வச்சுட்டு போயிட்டாரு அப்படின்னு ஒரு பெரிய போடா போட்டுச்சு. நிறைய பேர் நாஸ்ட்ரடாமஸ் எழுதின அந்த நூலில் இப்படியான ஒரு விஷயமே கிடையாது, அதில் மோடிங்கிற பேரே கிடையாது அப்படிலாம் சுட்டி காட்டி போது கூட தினமலர் அதை எதையுமே கண்டுகிட்டதில்லை. இதுதான் தினமலருடைய செய்திகள் வழங்கக்கூடிய பாணி. அவர்கள் செய்திகள் போன்ற கருத்துக்களை உருவாக்குவார்கள், கருத்தை போன்ற பொய்களை உருவாக்குவார்கள், கட்டுரை போன்ற அபாண்டங்களை உருவாக்குவார்கள், கேலி சித்திரமாக இந்துத்துவ அமைப்புகளுக்கு விளம்பரங்களை தேடி தருவார்கள், நேர்காணல் வழியாக அநியாயங்களை நியாயங்கள் ஆக்குவார்கள். இதுதான் தினமலருடைய கிட்டத்தட்ட ஒரு 50-60 ஆண்டுகளாக அந்த பத்திரிகை நடந்து கொண்டிருக்கிறது போல இருக்குது. அவங்களுடைய பாணி, அரை நூற்றாண்டு பாணி என்பது இப்படியாகத்தான் இருக்கிறது. அதுக்கு தான் நம்ம ஏற்கனவே சொன்னோம், பார்ப்பனர்களை தமிழ்நாட்டு அரசியலிருந்து முற்றிலுமாக அகற்றிய பிறகு தினமலருக்கு வேறு வழி இல்லை. தினமலர் தன்னை ஒரு வடநாட்டு பத்திரிகையாக, தமிழில் இயங்கக்கூடிய ஒரு வடநாட்டு பத்திரிகையாகவே நினைத்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. தினமலர் மோடிக்கு அடிச்சு விட்டதிலே ரொம்ப பிரமாதமான மேட்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 2014 மோடி வாரணாசி தொகுதியில் வேட்புமனு தாக்கல் செய்தார். அந்த வேட்புமனு தாக்கல் செய்த செய்தியை மற்ற பத்திரிகைகள் என்ன போடுவாங்க, மோடி வாரணாசியில் வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார் அப்படின்னு ஒரு வரியோட கடந்து போயிடுவாங்க. அதை தினமலர் ஒரு மிகப்பெரிய தலைப்புச் செய்தியாக எப்படி சொல்லிச்சுன்னா, பிரதமர் வேட்பாளராக கடந்த ஆண்டு ஜூலை மாதம் குஜராத் முதல்வர் நரேந்திர மோடி அறிவிக்கப்பட்டார். அந்த நாளிலிருந்து இன்று வரை ஒரு நாள் கூட ஓய்வில்லாமல் தேர்தல் பிரச்சாரம் செய்து வரும் மோடி நேற்று வாரணாசியில் உணர்ச்சி பெருக்காக காட்சியளித்தார். குஜராத்தில் இருந்து விமானத்தில் வாரணாசி வந்த மோடி இந்துக்களின் புனித நகரமான வாரணாசியின் முக்கிய தெருக்கள் வழியாக ஊர்வலமாக அழைத்து வரப்பட்டார். வாழ்நாளில் ஒரு நாளாவது காசி சென்று அங்கிருக்கும் காசி விஸ்வநாதரை வழிபட வேண்டும், கங்கையில் மூழ்கி பாவங்களை களைய வேண்டும் என்பது இந்துக்களின் எதிர்பார்ப்பு. அத்தகைய புனித காசி நகருக்கு நாட்டின் பல மாநிலங்களிலிருந்து வந்திருந்த பாஜகவினருடன்
உள்ளூர் மக்களும் உற்சாகமாக கலந்து கொண்டதால் குறுகிய வாரணாசி நகர வீதிகள் காவி நிறத்தில் காட்சியளித்தன. ஆன்மீக மாநாடு நடைபெறும் இடத்தில் காணப்படும் இறைவணக்கம், கோஷ்டி கானம், வேத மந்திரங்கள் ஓதுதல் போன்றவற்றுடன் அணி அணியாக கலைஞர்களும் வந்து தங்கள் திறனை காண்பித்தவாறு மோடியின் ஊர்வலத்தில் கலந்து கொண்டனர். கடும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் 2 கிலோமீட்டர் தூரம் திறந்த வேனில் பாஜக மூத்த தலைவர்களுடன் மோடி வேட்புமனு தாக்கல் செய்ய ஊர்வலமாக சென்றார். செல்லும் வழியில் இருந்த தேச தலைவர்கள் பலரின் சிலைகளுக்கு மாலை அணிவித்து உணர்ச்சி பிழம்பாக காட்சியளித்தார். வேட்புமனு தாக்கலுக்கு முன் கூடியிருந்தவர்கள் மத்தியில் மோடி பேசியதாவது: வாரணாசி தொகுதியில் நான் போட்டியிட வேண்டும் என பாஜக மேலிடம்தான் என்னை பறித்தது என இது நாள் வரை நான் நினைத்திருந்தேன். ஆனால் என்னை இந்த தொகுதிக்கு, இந்த புனித நகருக்கு அழைத்து வந்தது இங்கே பாயும் கங்கா மாதாதான். அவள்தான் என்னை இந்த புண்ணிய நகருக்கு அழைத்து வந்துள்ளாள். ஆண்டவன் புண்ணியத்தில் நான் இந்த நாட்டின் பிரதமரானால் இதற்கு நன்றி கடனாக புனித கங்கை நதியையும் பாரம்பரிய வாரணாசி நகரையும் போற்றி பாதுகாப்பேன். முன்னேற்றுவதற்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் மேற்கொள்வேன். எனக்கு இன்று ஒரு புது உணர்வு ஏற்படுகிறது. என் தாயின் மடியில் மீண்டும் வந்து சேர்ந்தது போல் ஓர் உணர்வு என்னை ஆழ்த்துகிறது. அதற்கு காரணம் கங்கை மாதாவும் இங்கு வீட்டிற்கு சிவபெருமானும் தான். குஜராத்தில் நான் பிறந்த வாது நகருக்கும் வாரணாசிக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. அங்கும் சிவபெருமான் தான் வீற்றிருக்கிறார், இங்கும் சிவபெருமான் தான் வீற்றிருக்கிறார். இரண்டுமே புகழ்வாய்ந்த சிவதலங்கள். காசி என்ற இந்த பாரம்பரிய நகரை இந்தியாவின் ஆன்மீக தலைநகராக ஆக்குவேன். அதற்கான பலத்தை ஆண்டவன் எனக்கு அளிக்க வேண்டும். இப்படிதான் வந்து தினமலர் ரிப்போர்ட் செய்திருக்கிறது. அப்போ மோடி பிரதமர் கூட ஆகல, ஈவன் எம்பி கூட ஆகல. அவர் எம்பி ஆவதற்காக வேட்புமனு தாக்கல் செய்திருந்தார். அந்த வேட்புமனு தாக்கல் செய்த செய்தியை இந்த வடிவத்தில் தான் வந்து தினமலர் அடிச்சு விட்டிருந்தது. மோடிக்கும் தினமலருக்கும் என்ன உறவு அப்படிங்கிறத கோப்ரா போஸ்ட் அப்படின்னு ஒரு இணையதளம் வந்து அம்பலப்படுத்திச்சு. அந்த இணையதளம் நடத்திய ஒரு ஸ்டிங் ஆபரேஷன்ல தினமலரின் பங்குதாரர்கள் ஒருவரான ஆதிமூலம் சிக்கிக்கொண்டார். ஆதிமூலம் அதில் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு வாக்குமூலத்தில் சில விஷயங்களை சொல்லியிருக்கிறார். மோடிக்கும் தினமலர் குடும்பத்துக்கும் நீண்ட காலமாகவே உறவு இருக்கிறது. அதாவது எப்போ 2002 குஜராத்தில் அந்த கலவரங்கள் நடந்ததில்ல, அந்த காலகட்டத்தில் தினமலர் மோடியோடு போய் நெருங்கி இருக்கிறது. மோடி தமிழ்நாடு வந்தால் எங்கள் குடும்பத்தினரை சந்திக்காமல் போகவே மாட்டார். மாதம் ஒரு முறையாவது மோடியை போய் நாங்கள் சந்தித்து விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆதிமூலம் என்கிற தினமலரின் உரிமையாளர்கள் ஒருவர் வந்து அந்த கோப்ரா போஸ்ட் இதில் வந்து வீடியோவில், ஸ்டிங் ஆபரேஷன் வீடியோவில் வாக்குமூலமாகவே கொடுத்திருக்கிறார். அந்த அளவுக்கு மோடியை வந்து தங்கள் குடும்பத்தில் ஒருவராக நினைத்து கொண்டிருக்கக்கூடிய தினமலர் அவரை இங்கே எந்த வகையிலெல்லாம் ப்ரமோட் செய்யணுமோ, எந்த வகையிலெல்லாம் அடித்து விடணுமோ அந்த வகையிலெல்லாம் வந்து அடித்து விட்டு இருக்கிறார்கள். உலக அரங்கத்திலேயே மோடிக்கு வந்து ரொம்ப கெட்ட பேர் வாங்கி கொடுத்த ஒரு விஷயம், மோடியை வந்து ஒரு ஜோக்கராக, ஒரு துக்ளக்காக பார்த்த விஷயம் அப்படின்னு சொன்னீங்கன்னா பண மதிப்பிழப்பு தான். அந்த பண மதிப்பிழப்பு நேரத்தில் கூட மோடிக்கு பக்கவாதியம் வாச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தினமலர் தான். அப்படிப்பட்ட தினமலர் இன்னைக்கு ஏன் திடீர்னு யூட்டன் அடிச்சிருக்கு, மோடியை விமர்சிக்கிறது, அடித்து விடுகிறது பாஜக அப்படின்னு சொல்லிட்டு ஏன் தலைப்புச் செய்தியாக எழுதி இருக்கிறது அப்படின்னு பார்த்தா, காத்து திசை மாறி வீசுகிறது என்றுதான் அர்த்தம். மோடி அலை இங்கே குறைந்து விட்டது. இங்கேன்னா தமிழ்நாட்டில் என்றைக்குமே மோடி அலை இருந்தது கிடையாது. இந்தியாவில் மோடி அலை குறைந்து விட்டது. அதற்கு ட்ரெய்லர் மாதிரி தான் கர்நாடகாவில் தேர்தல் நடக்கிறது. அந்த தேர்தலில் பாஜக படுதோல்வி அடைய போகிறது. இதை முன்கூட்டியே ஸ்மெல் செய்து கொண்ட தினமலர் இப்போது அடுத்து யாரை அடித்து விடுவது அப்படின்னு தேடிக்கொண்டிருக்கிறது. அநேகமாக யோகி ஆதித்யநாத்தை தினமலர் அடித்து விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. சமீபமாக தினமலர் படிக்கிறவர்களுக்கு நாம் படிச்சுட்டு தமிழ்நாட்டில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு பத்திரிகையா அல்லது உத்தரப்பிரதேசத்தில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு பத்திரிகையா என்கிற சந்தேகம் வருகிறது. அந்த அளவுக்கு யோகி ஆதித்யநாத் இதை செய்தார், அதை செய்தார், இந்த சாதனைகளை செய்தார், அந்த சாதனைகளை செய்தார் என்று அடித்து விட்டுக் கொண்டிருக்கிறது. இதை பார்க்கும்போது 2000களின் தொடக்கத்தில் மோடிக்கு தினமலர் எப்படி அடித்து விட்டு கொண்டிருந்ததோ அதுபோல இப்போது யோகி ஆதித்யநாத்துக்கு அடித்து விட்டு கொண்டிருக்கிறது என்கிறது வந்து நன்றாகவே புரிய வருகிறது. தமிழர்கள் ஒரு விஷயத்தில் மட்டும் ரொம்ப ஓர்மையாகவே இருக்கிறார்கள். அவங்க வந்து மற்ற விஷயங்களில் வந்து மாற்றி மாற்றி ஓட்டு போடுறது, கொஞ்ச நாள் அதிமுக வச்சிருக்கிறது, கொஞ்ச நாள் திமுக வச்சிருக்கிறது, அப்படி இப்படின்னு மாற்றி மாற்றி அவர்கள் வந்து விளையாடி கொண்டு இருந்தாலும் கூட தினமலர் எதையெல்லாம் சொல்கிறதோ அதையெல்லாம் காதிலேயே போட்டுக்கூடாது. தினமலர் சொல்வது எல்லாமே தமிழர்களுடைய நலனுக்கு எதிரானது, தமிழ் மொழிக்கு எதிரானது அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் வந்து உறுதியாக இருக்கிறார்கள். எனவே தினமலரின் மாய்மாலத்தில் எந்த காலத்திலும் தமிழர்கள் வீழ மாட்டார்கள் என்பது உறுதி. வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.